ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இருந்தீங்க? எந்த ஸ்கூலு? என்ன இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கீங்க? நீ என்ன டேட்டு? 26. சரி, எப்ப சுதந்திரம் வந்துச்சு நம்ம நாட்டுக்கு? 2026 வந்தது. உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆமாவா இல்லையா? வந்துச்சா இல்லையா 2026? நம்ம நியூ இயர் கொண்டாடணுமா? நான் நைட் தான் வந்துச்சு. அப்புறம் அதுக்காட்டி மறந்து போயிட்டீங்க. சிரிக்கிற கொடி பாக்கெட்ல போட்டு வரீங்களா? இங்க குத்திக்கிட்டு வந்தா என்ன? ஒரு தேச பற்றே இல்லையா நம்ம நாட்டு மேல? குத்துங்க ரெண்டு பேரும். குண்டூசி இல்லையா? கடப்பாறை எடுத்து குத்தியா? சரி விட, இன்னைக்காச்சும் சிரிச்சுட்டு இருங்க. மாற்றி மாற்றி சொல்றீங்க. இன்னைக்கு குடியரசு தினம் இல்லை, சுதந்திர தினமா. அந்த கொடி மேல சத்தியம் வேண்டாம். சிரிப்பு பாரு. சரி போ.